கேட்லாக் இருக்கும். அந்த கேட்லாகை பார்த்து என்னென்ன சைஸஸ் இருக்கோ அந்த சைஸஸை நம்ம இதில் ஃபீட் பண்ணுறோமா, இதில் ஃபீட் பண்ணுறோம். சரியா? இப்போ எனக்கு 700 mmலையும் அவைலபிள் இருக்குன்னா இப்போ நான் இதை நான் எப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னா நியூ அப்படின்னு கொடுத்துட்டு எனக்கு என்னமோ அது ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு 700 இதை வந்து இன்சைட் டயாமீட்டர் அதிலே கொடுப்பான். நாமினல் டயாமீட்டர், இன்சைட் டயாமீட்டர், அவுட்டர் டயாமீட்டர். நாமினல் டயாமீட்டர் அப்படிங்கிறது ஜென்ரலாக நம்ம வந்து 1 இன்ச்சு, 1.5 இன்ச்சு, 2 இன்ச்சு பைப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. நேம் வைஸில் சொல்கிறது என்னதுமா, நேம் வச்சு சொல்கிறது என்னது, நாமினல் டயாமீட்டர். ஒரு 1.5 இன்ச்சு அப்படின்னு சொல்லுவோம். 1.5 இன்ச்சு பைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த 1.5 இன்ச்சு பைப்புக்கு இன்னர் டயாமீட்டர் வேறு மாதிரி இருக்கும், அவுட்டர் டயாமீட்டர் வேறு மாதிரி இருக்கும். நாமினல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நேம் வைஸில் அந்த இன்னருக்கும் அவுட்டருக்கும் வேரியஸாக இருக்கும். இப்போ எனக்கு 1.5 இன்ச்சு அப்படின்னு இப்போ எனக்கு 15 mmன்னு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் 15 mmல இன்னர் டயாமீட்டர் நான் சொல்கிறது தான் 15, ஏன்னா 15.799 தான் இன்னர் டயாமீட்டர். அது நாமினலாக நான் சொல்கிறா இருந்தால் என்னென்னு சொல்கிறேன் 1.4 இன்ச்சு. அப்போ நான் என்ன சொல்கிறேன், அதை 15 mmன்னு நாமினலில் சொல்லுவேன். ஆனால் அதோட இன்னர் டயாமீட்டர் என்ன இருக்குது, இன்னர் டயாமீட்டரு 15.79 இருக்குது. அவுட்ரு டயாமீட்டர் எவ்வளோ இருக்கும் அதோட திக்னஸோட சேர்த்து 21.336. அப்போ நேம் வைஸில் சொல்கிறது நாமினல். ஆக்சுவல் இன்னர், ஆக்சுவல் அவுட்ரு என்ன பண்ணியிருப்பாங்க அதே கேட்லாக்கில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம இதில் என்ன பண்ணணும், ஃபீட் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 65 mmக்கு இன்னர் டயாமீட்டர் என்னமா இருக்குது 6273 இருக்குது. ஓகேவா? 65 mm அப்படின்னு சொல்கிறதில்ல. இன்னர் டயாமீட்டர் என்ன இருக்கும் 62 இருக்குது. அவுட்டர் டயாமீட்டர் அதோட திக்னஸோட சேர்த்து 73 இருக்குது. அப்போ இதோட திக்னஸ் என்னவாக இருக்கும், இந்த பைப்பு 65 mm பைப்புடைய வால் திக்னஸ் எவ்வளோமா, இந்த 73லேருந்து இந்த 62 கழிச்சோம்னா நம்மளுக்கு அதான் வால் திக்னஸ். வாங்க எலக்ட்ரிக்கல் என்னமா சரியா? அப்போது அப்ராக்சிமேட்டாக இதில் ஒரு 8, இது ஒரு 3, 11 இருக்கா? ஓகேவா? 11 mm பைப்புடைய வால் திக்னஸ்னால் அந்த பைப் பிளாஸ்டிக் வருது இல்லையா, அதோட திக்னஸ் என்ன 13 mm 11 mm நிச்சயம் இருக்கும். இப்போ நாமினலாக அதை சொல்கிறது 62ன்னு சொல்ல முடியாது, அவுட்டர் 73ன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்படி கரெக்டாக அக்யூரேட்டாக 73.025ன்னு நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அதனால் அதுக்கு நேம் என்ன வைக்கிறாங்க 65 mmங்கிறது நம்ம வந்து அவுட்டர் டு அவுட்டர் பிடிச்சாலும் வராது, இன்னர் டு இன்னர் பிடிச்சாலும் வராது. 65ங்கிறது இந்த அவுட்டருக்கு இன்னருக்கும் ஒரு நேம், ரெண்டுக்கும் சென்டராக நம்மளுக்கு என்ன வருது 62லேருந்து திக்னஸ் கொஞ்சம் என்ன செய்யும் கூட இருக்கும். சரியா? அப்போ 65 mmங்கிறது பேரளவில் சொல்கிறது தான் 65 mm. 2 இன்ச்சு பைப்பில் 2 இன்ச்சு கரெக்டாக அக்யூரேட்டாக அவுட்டரோ இன்னரோ இருக்காது. 50 mmல எத்தனை இருக்குது, இன்னர் மட்டுமே 52 இருக்கும், அவுட்ரு என்ன இருக்குது 60 இருக்குது. அப்போ இதுக்கு நேம் என்ன வைக்கிறாங்க, இன்னர் பிடிச்சிங்க அப்படின்னா என்ன வரும் ஒரு mm 2, ஏன்னா அக்யூரேட்டாக என்ன பண்ணணும் கொண்டு வர முடியாது. சரியா? அப்போ என்ன இருக்குது உங்களுக்கு 2 mm டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுதான் டிபெண்ட்ஸ் ஆன் எதை பொறுத்தமும் அந்த ஒவ்வொரு மேனுஃபேக்சருக்கு இது என்ன செய்யும். இப்போ இதே இங்கே 50 mm நாமினலுக்கு வேறு ஒரு மேனுஃபேக்சர், வேறு ஒரு ஸ்டீல், கார்பன் ஸ்டீலுக்கு வேறு ஏதாவது இருந்தது அப்படின்னா அது என்ன செய்யும் மாறும். சரியா? இந்த மாதிரி தான் 50க்கு இங்கே என்ன இருக்குது 49 தான் இருக்குது பிளாஸ்டிக்கில். அப்போது எனக்கு பிளாஸ்டிக் ஷெடியூல் 80 ஒரு வெண்டார் இருக்கார். யார் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பைப்பு வந்து பைப்பு மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரர். அவன் வந்து எனக்கு 50 mm 2 இன்ச்சு பைப்பு அப்படிங்கிறதுல அவன் அளந்து என்ன பண்ணியிருப்பான் கேட்லாக் க்ரியேட் பண்ணியிருப்பான். 50 mm நாமினலில் இன்னர் எனக்கு எவ்வளோமா இருக்குது 49, அவுட்ரு எவ்வளோ இருக்குது 60 அப்படின்னு கொடுத்துருப்பான். நம்ம அதை அப்படி இங்கே என்ன பண்ணியிருப்போம் டைப் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவனே கொடுத்துருக்கான். இதில் இப்போ எனக்கு பிளாஸ்டிக்கில் ஷெடியூல் 40 எடுத்துக்கிறேன். ஷெடியூல் 40 படி பார்த்தீங்கன்னா 300 வரைக்கும் இருக்குது. இப்போ இவன் இது பார்த்தீங்கன்னா 50, 52 இருக்கேன். 300க்கு மேலேயும் எனக்கு ஒரு சைஸ் இருக்குது அப்படின்னா நான் என்ன பண்ணுறேன், நாமினல் 350 350 mm பைப் ஒன்று இருக்குது. அவனே கொடுத்துருக்கான் 350 mm பைப்பை வந்து எனக்கு வந்து ஒரு 348 mm என்ன இருக்குது இன்னரும், அவுட்ரு வந்து ஒரு 360யும் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டைப் பண்ணி அதை ஓகே கொடுத்தாங்க. சரியாம்மா? ஓகே. இதே மாதிரி நியூ செக்மெண்ட் ரெக்யூர்ட் நியூ மெட்டீரியல் நியூ ஷெடியூல் டைப் ஆர் போத். இப்போ நான் என்ன பண்ணுறேன் மெட்டீரியலில்
மெட்டீரியல் அல்லது ஷெடியூல். ஓகேவா, ஷெடியூல் டைப் ஆர் போத் ரெண்டுமே. எனக்கு வந்து ஷெடியூல் 40 இல்லை நிறைய ஷெடியூல் இருக்குது. ஷெடியூல் 40ல் எனக்கு ஒரு புதுசாக ஒரு மெட்டீரியல் பிளாஸ்டிக் வந்துட்டு யூபிவிசியில் வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் காப்பர். பிளாஸ்டிக்கில் ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன். இதோட நேம் வந்து யூபிவிசி கொடுத்துக்கிறேன். சரியா, இதுக்கு வந்து நம்ம மெட்டீரியல் பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் லேமினேட்டட் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிறேன். சரியா, யூபிவிசிக்கு கிராஃபிக்ஸில் அது தெரியணும். அப்புறம் யூபிவிசி அப்படிங்கிற ஒரு மெட்டீரியலை ஆட் பண்ணிக்கிறேன். சரியா, சும்மா அந்த மெட்டீரியல் இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மெட்டீரியலில் போய்ட்டு நான் யூபிவிசி மெட்டீரியல் ஷெடியூல் 40 டூப்ளிகேட்டர்ஸ் பிளாஸ்டிக் ஷெடியூல் 40லேருந்து என்ன பண்ணுறோம், டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன். ஓகே, ஒரு ஷெடியூல் ஒன்று கிரியேட் ஆகிட்டா. இதுக்கு முன்னாடி யூபிவிசி ஷெடியூல் 40ன்னு ஒன்று கிடையாது. இப்போ நான் என்ன மெட்டீரியல் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து இதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்குது, டக்டைல் அயான் இருக்குது. ஓகே, இப்போ எனக்கு வந்து ஜிஐயில் இப்போ கேல்வனைஸ்டு அயானில் ஒரு பைப் வேணும். இப்போ ஃபயர் ஃபைட்டிங் போகிறீங்கன்னு வைங்களேன், கேல்வனைஸ்டு ஜிஐயில் பண்ணியிருப்பாங்க. இப்போ எனக்கு ஜிஐக்கு ஒரு செக்மெண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணணும். ஜிஐ மெட்டீரியலுக்கு ஒரு செக்மெண்ட் க்ரியேட் பண்ணணும்னா ஓகேவாம்மா, இதில் போயிட்டு நியூவில் போய்ட்டு இப்போ எனக்கு கேல்வனைஸ்டு அயான் வேணும் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இதில் போய்ட்டு அதோட மெட்டீரியல் அயன். ஓகேவா, அயனில் ஒரு டூப்ளிகேட் எடுத்துங்க. ஸோ அந்த மெட்டீரியல் இதுபடி ஒரு டூப்ளிகேட் எடுத்துகிட்டு இதை வந்து ஜிஐ கேல்வனைஸ்டு அயான்னு போட்டாலும் ஓகே தான். ஸோ அதுக்கு நம்ம வந்து மெட்டீரியல் அசைன் பண்ணுறோம். இதில் போய்ட்டு அயான் ரிலேட்டடில் உள்ள ஏதாவது ஒரு அயான் டக்டைல் அயான் கிரே. ஸோ இதுக்கு டபுள் கிளிக் இது அப்பியரன்ஸ் வந்து டபுள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அசைன் ஆகிடும். அதுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ணுங்கள். சரியா, யூஸ் ரெண்டர் அப்பியரன்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா ஜிஐ ஷெடியூல் 40 அந்த செக்மெண்ட் நேம் இப்படி வரும். சரியா, ஸோ அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம் கொடுத்துக்கலாம். ஸோ ஜிஐக்கு நம்மளுக்கு ஒரு ஷெடியூல் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஜிஐயில் நான் க்ரியேட் பண்ணாலும் ஜிஐ இங்கே ஜிஐ அப்படின்னு கொடுத்தா நான் எதுலேருந்து காப்பி எடுத்தனோ அதே ஷெடியூல் உட்காந்துரும். இப்போ நீங்கள் இதை மாடிஃபை பண்ணுறதுனாலும் மாடிஃபை பண்ணிக்கலாம். ஓகேவாம்மா. ஏன் அப்படின்னா நான் இதை கொடுக்கும்போது என்னென்னு கொடுத்துருக்கேன், டூப்ளிகேட் சைஸ், அதாவது அந்த ஷெடியூலில் நம்ம சைஸஸ் பைப் சைஸஸ் கொடுக்குறோம்ல, அந்த சைஸஸ்லாம் டூப்ளிகேட் சைஸ் கேட்லாக் ஃப்ரம் அப்படின்னு கொடுத்துட்டு நம்ம எதை வச்சுருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பிளாஸ்டிக்கில் என்ன சைஸ் இருக்கோ அதே சைஸ் தான் ஜிஐலேயும் வரும் அப்படின்னு இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு சைஸ்லாம் இதிலேருந்து டூப்ளிகேட் ஆகட்டும் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். அதனால் நமக்கு என்ன வந்துட்டு பிளாஸ்டிக்கில் என்னென்ன சைஸஸ் இருந்ததோ அதே சைஸஸ் இதில் அப்ளை ஆகிட்டு. இப்போ எனக்கு இதில் 1-2 சேஞ்சஸ் இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மாடிஃபை பண்ணிக்கலாம், ஆட் ஆனும் பண்ணிக்கலாம்.